வணக்கம். நிலநடுக்கம் ஏற்பட காரணம் என்ன? பூமியின் இறுகிவிட்ட மேற்பகுதியை கிட்டத்தட்ட 20 தகடுகளாக வகைப்படுத்தலாம். இவை ஒன்றின் மீது ஒன்று மிகவும் மெதுவாக நகர்கின்றன. இதனால் இந்த தகடுகளுக்கிடையில் பாறைகள் அமுக்கப்படுகின்றன, விதிக்கப்படுகின்றன. இந்த விசை அதிகரிக்கும் போது பாறைகள் உடைந்து நகருவதால் நிலநடுக்கம் ஏற்படுகிறது. இது நில அமைப்பை பொறுத்து ஏற்படுகிறது. ஜப்பான், பிலிப்பைன்ஸ் போன்ற பகுதிகளில் நிலநடுக்கம் ஏற்பட அதிக வாய்ப்புண்டு. 2 தகடுகள் ஒன்றோடொன்று மோதும் போது உண்டாகும் உராய்வின் போது ஏற்படும் வெப்பத்தால் பாறை உருகி பூமிக்குள் இருக்கும் அழுத்தத்தால் பூமியின் மேலோட்டை பித்து கொண்டு மேலே பீறிட்டு வெளிக்கிளம்புகிறது. இதனையே நாங்கள் எரிமலை என்கின்றோம். லேசான மேலோட்டு பகுதிகளில் எரிமலை வெடித்து சிதறுகிறது. இதனால் தான் நிலநடுக்கம், எரிமலை எல்லாம் ஏற்படுகிறது.